வணக்கங்க, நான் உங்க தண்டாயுதபாணிங்க. திருப்பூர் மாவட்டம் முத்தூர்லேருந்து பேசுகிறேங்க. இது வந்து வாவி டிம்பர்ஸ். நமக்கு வந்து இந்த மரங்களோட தொடர்புகள் வந்து 25 வருஷமா இருக்குதுங்க. இந்த ஃபீல்டில் 25 வருஷமா இருந்துட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து இந்த மரம் மட்டுமே விற்கிறது இல்லைங்க. இந்த மரத்திலிருந்து கதவு, நிலவு, ஜன்னல் இந்த மாதிரி ஐட்டம்லாம் பண்ணுறோங்க. இந்த கதவு ஒரு உதாரணத்துக்கு கதவு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம கதவுக்கு மற்றவங்க செய்கிறதுக்கு நமக்கு என்ன ஒரு யூனிக்னஸ் இருக்குதுன்னா, நம்ம கதவு வந்து நல்லா சீசனிங் பண்ண உட்டில் பண்ணுறோங்க. ஒன்று. ரெண்டாவது, ஜாயின் பண்ணுறதெல்லாம் வந்து டோர் அசம்பிளருங்கிற அந்த மிஷினில் வச்சு பண்ணுறோங்க. ஒற்றை கம்மெல்லாம் பெவிக்கல் நல்ல குவாலிட்டியான பெவிக்கல்ல ரேட் நல்லா ஜாஸ்தியான பெவிக்கல் போட்டு பண்றோம். அதனால பாத்தீங்கன்னா பெரும்பாலும் நம்மகிட்ட வாங்குறதுல ஒரு 100% கம்ப்ளைண்டே வராது. அந்த அளவுக்கு நல்ல தெளிவான மரமா போட்டு பண்றாங்க.